இந்த பர்டிகுலர் டைமை தான் டேமேஜ் ரிப்பேரிங் டைம் ஆர் ஆர்கன் சர்வீசிங் டைம் இல்லை எனர்ஜி ரிட்டைனிங் டைம்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நேரத்தில் ஒவ்வொரு உறுப்புகளும் தங்கிட்ட இருக்க டேமேஜை சரி பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் இந்த டைமில் தன்னோட ஸ்ட்ரென்த்தையும் எனர்ஜியையும் அதிகப்படுத்திக்கும். இந்த நேரத்தில் ஒவ்வொரு உறுப்புகளோட இயக்கமும் மற்ற நேரங்களை விட அதிகமாகவே இருக்கும். குறிப்பிட்ட நேரத்தில் நமக்கு இருக்கிற ஒவ்வாமையும் அறிகுறிகளையும் வச்சு எந்த உறுப்பு சேதமடைஞ்சிருக்குங்கிறதையும் சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். சரி, இது வரைக்கும் மேலோட்டமா பார்த்தோம். இப்போ இதை பத்தின விரிவான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த டேபிள்ல ஃபர்ஸ்ட் வர்றவர் லங்ஸ், அதாவது நுரையீரல். லங்ஸோட டைம் ஏர்லி மார்னிங் 3 to 5, விடிய காலை 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் சுவாசம் சம்பந்தப்பட்ட நேரம். லங்ஸ் தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற நேரம் பிளஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிற நேரம். இந்த நேரத்தில் நுரையீரல் தங்கிட்டே இருக்க டாக்ஸிக் வேஸ்ட், அதாவது அழுக்குகளை வெளியேற்றும். சில பேருக்கு இந்த 3 to 5 டைம்ல இருமல் வரலாம். அழுக்குகளை வெளியேற்றும் போது தான் நமக்கு இருமல் வருது. இந்த டைம்ல இருமல் இருக்கிறவங்களுக்கு நுரையீரல்ல சில பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம்.